Hi guys, welcome back to channel Boy with Samayal with there. இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா எக் மசாலா ஃப்ரை எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து 6 முட்டையை நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ முட்டை வேணுமோ நீங்கள் வந்து அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 6 முட்டையை பாயில் பண்ணிக்கிறேன். ஸோ இது பாயில் ஆகட்டும். இப்போ சைடில் நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு திக் கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திக் கன்சிஸ்டன்சியாக இருக்கணும் மசாலா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்லாம் வந்து நல்லா பாயில் ஆயிடுச்சு. அதோடைய தோல்லாம் நான் வந்து பீல் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதை வந்து ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக மசாலா எடுத்து அந்த எக் மேலே வச்சு நல்லா தடவி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப பார்த்து பண்ணணும். முட்டை வந்து உடையாமல் மெதுவாக வந்து பண்ணுங்கள். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கர்ட் ரைஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்ல சைடிஷாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் ஒன் டைம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து மசாலா வந்து தடவிட்டேன். இப்போ ஒரு பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஸ்டெப். மசாலா நம்ம எந்த பக்கமாக வந்து கோட் பண்ணியிருக்கோமோ அந்த பக்கமாக வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஒயிட் வந்து கீழே வச்சிங்க அப்படின்னா முட்டை வந்து தெரிச்சிரும். ஸோ அதனால் மசாலா எந்த பக்கமாக நம்ம வந்து கோட் பண்ணியிருக்கோமோ அந்த சைடாக வச்சு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். டக்குன்னு வந்து இதை வந்து செஞ்சிடலாம். நம்ம கர்ட் ரைஸ்க்கு சைடிஷ்ஷாக எதனா செய்யணும் அப்படின்னா, உருளைக்கிழங்கு செய்யணும் அப்படின்னா கூட ரொம்ப நேரம் ஆகும். பட் இதை நீங்கள் வந்து செஞ்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக கொஞ்ச நேரத்துலேயே வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக்கோட வந்து மசாலா வந்து மெர்ஜ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இது வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ ஈஸியாக 3 மசாலா வச்சு எப்படி செய்கிறதுன்ற இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எக் மசாலா ஃப்ரை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.